Hello friends, welcome to Shakthii Academy. இப்போ நம்ம statistics ஓட basics பார்க்க போறோம். Statistics அப்படினு சொல்லும்போது நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தை வந்து mean. அதாவது நம்ம புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா average. இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய சிம்பல் என்ன அப்படினு பார்த்தா x போட்டு மேலே ஒரு கோடு போடுவோம். இந்த மாதிரி போட்டா இத வந்து average அல்லது mean அப்படினு சொல்லி நம்ம சொல்லலாம். இது ஆவரேஜ்னா நான் பெருசா அத பத்தி உங்களுக்கு சொல்லணும்ன்ற அவசியம் இல்ல. சப்போஸ் எனக்கு வந்து 2 4 6 8 10 அப்படின 5 நம்பர் இருக்கு. இந்த 5 நம்பருக்கு வந்து ஆவரேஜ் வேணும். அதாவது மீன் வேணும். அப்படினா என்ன பண்ண போறீங்க? இந்த 5 நம்பரையும் கூட்ட போறீங்க. கூட்டிட்ட பிறகு இத எத்தனை நம்பர் இருக்கோ அதுல டிவைட் பண்ண போறீங்க. இங்க எத்தனை நம்பர் இருக்கு? 5 நம்பர் இருக்கு. சோ 5 ஆல இங்க டிவைட் பண்ண போறீங்க. ஸோ பாருங்க, இப்போ மேலே இருக்க எல்லா நம்பரையும் நீங்கள் கூட்டுறீங்க. கூட்டும்போது பார்த்தீங்கன்னா இந்த 2 4னா 6 6 6னா 12 12 8னா 20 20 + 1 10னா 30. அப்போ 30 கீழே 5 வருது. அப்போ 30 கீழே 5 நீங்கள் கேன்சல் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கிறது 6. அப்போது இந்த நம்பருக்கான ஆவரேஜ் என்ன, அதாவது மீன் என்ன அப்படின்னு சொன்னால் 6ன்னு நம்ம ஆன்சர் சொல்லலாம். அப்போது x barன்ற இந்த சிம்பலை நம்ம பயன்படுத்துவோம் எப்பனா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல x bar அப்படினா அதோட அர்த்தம் வந்து மீன் அல்லது ஆவரேஜ் அப்படினு சொல்லி நமக்கு தெரியணும். சரிங்களா? அடுத்ததா நம்ம மீடியன் அப்படின்ற இந்த வார்த்தையை பயன்படுத்துவோம். மீடியன்னா நீங்க நார்மலா வந்து நடுவுல இருக்கிறது அப்படினு சொல்லி அர்த்தம். சப்போஸ் எக்ஸாம்ல நமக்கு இப்படி கொடுத்திருப்பாங்க. எப்படினா சே ஃபார் எக்ஸாம்பிள் 9 7 3 1 6 8 இப்படி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் இதை வேற நம்பராக எடுத்துக்கிறேன். சே ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இல்லாத நம்பர், அதாவது 4 எடுத்துக்கிறேன். சரி, இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு என்ன வேணும்னா இந்த நம்பரை, இந்த நம்பர்ஸ்க்கு மீடியன், அதாவது நடு நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா இதை ஃபர்ஸ்ட் வரிசைப்படுத்தணும். வரிசைனா என்ன? இன்க்ரீசிங் ஆர்டரில் அல்லது டிக்ரீசிங் ஆர்டர், உங்களுக்கு எது சௌகரியமோ அதை செஞ்சுக்குங்க. ஸோ இன்க்ரீசிங் ஆர்டரில் பண்ணுறது எப்போவுமே ஈஸியாக இருக்கும். ஆனால் நான் ஃபஸ்ட்டு 1 எடுத்துக்கிறேன். அடுத்த நம்பர் எது? 3 வருது. அடுத்த நம்பர் 4 வருது. அடுத்த நம்பர் வந்து 6 வருது. அடுத்தது 7, அடுத்தது 8, அடுத்தது 9. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மொத்தம் 7 நம்பர் இருக்குது. அந்த 7 நம்பரும் இங்கே வந்துடுச்சு. இதை வரிசைப்படுத்திட்டேன். இப்போ கேள்வி மீடியன், அதாவது நடு நம்பர் என்ன? அப்போ மீடியன் அப்படின்னா நடு நம்பர். இந்த மாதிரி வரிசைப்படுத்திட்ட பிறகு நடுவில் வரக்கூடிய நம்பர் அதை தான் நம்ம மீடியன் சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல நடுவில் நமக்கு என்ன வருதுன்னு கேட்டால் 6 வருது. ஸோ இந்த 6ஐ தான் நாம் என்ன சொல்கிறோன்னா மீடியன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான கொஷின். சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, கேள்வியில் இப்படி கொடுத்துருவாங்க. எப்படின்னா நம்பர் வந்து இப்படி இருக்கும். இன்னொரு நம்பரை நான் சேர்த்துக்கிறேன். அதாவது இந்த இடத்துல இன்னொரு நம்பரை சேர்த்துக்கிட்டேன். இப்போ எனக்கு இங்கே 6 9 7 3 1 6 8 4 அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், இதை நான் இந்த நம்பர்ஸை வந்து நான் எழுதுகிறேன். ஸோ எழுதும்போது பார்த்தீங்கன்னா இன்க்ரீசிங் ஆர்டரில் எழுதுகிறேன். எழுதும்போது ஃபஸ்ட்டு இந்த 1 அப்படியே வந்துடுது, அப்புறம் 3 அப்படியே வருது, 4 அப்படியே வருது. ஆனால் 6ன்ற இடத்துல 2 6 இருக்குது. அதனால் 2 6ஐயுமே எழுதுகிறேன். அடுத்தது பாருங்கள் 7 8 9 அப்படியே இந்த வரிசை பிரகாரம் இதை நான் எழுதிடுறேன். ஸோ எழுதிட்ட பிறகு பாருங்கள், இப்போ எனக்கு இங்கே இருக்கிறது எத்தனை நம்பர் அப்படின்னு பார்த்தா 8 நம்பர் இருக்குது. 7 நம்பரில் நடு நம்பர் நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். இதுதான் இந்த இடத்துல வர்றது நடு நம்பர். ஏன்னா இந்த சைடில் 3 நம்பர் இருக்குது, இந்த சைடில் 3 நம்பர் இருக்குது. ஆனால் இப்போ 8 நம்பரில் எது நடு நம்பர் அப்படின்னு கேட்டால் நம்ம கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா 8 நம்பரில் அப்படின்னு வரும்போது 8 நம்பரில் நடு நம்பர் கிடையாது. ஆனால் நம்ம என்ன சொல்லலாம்னா 8 நம்பரில் நடு இடத்துல வரக்கூடிய 2 நம்பரை நம்ம சொல்லலாம். அப்போது இந்த இடத்துல வரக்கூடிய இந்த 2 நம்பர் தான் நடுவில் வரக்கூடிய நம்பர். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னென்னா இந்த ரெண்டுத்தையும் கூட்டி பாதியாக்கணும். எப்பவுமே நடுவில் வரக்கூடிய நம்பரை கூட்டி பாதியாக்கணும். அப்போ இந்த இடத்துல 6ஐயும் 6ஐயும் கூட்டினா நமக்கு 12 வரும். அதை பாதியாக்கினா 6 தான் வரும். அப்போ இந்த வரிசைக்கு மீடியன் வந்து 6. சப்போஸ் எனக்கு இந்த இடத்துல இதுதான் வந்து கேள்வி. சரிங்களா? இதுதான் வந்து கேள்வி. சப்போஸ் எனக்கு இந்த இடத்துல 6 இல்லை, அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க 7 அப்படின்னு ஒரு நம்பரை கொடுத்துட்டாங்க. இப்போ
இதை நான் வரிசைப்படுத்துவேன், அதாவது இன்க்ரீசிங் ஆர்டரில். அப்படி வரிசைப்படுத்தும் போது 1 வரும், 3 வரும், 4 வரும், 6 வரும். அடுத்தது 2 வாட்டி 7 இருக்கிறதுனால 7 7 2 வாட்டி வந்துடும். அடுத்தது 8 9 வந்துடும். அப்போ இங்கே இருக்கிற நம்பரை நான் வரிசைப்படுத்திட்டேன். இப்போது எனக்கு வந்து மீடியன் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டால் இந்த 2 நம்பர் நடுவில் வரும். அப்போ இந்த இடத்துல வேறு நம்பராக இருக்குது. முதல்ல மீடியன் ஒரே மாதிரி நம்பர் இருக்குது, அதனால் நம்ம ஈஸியாக 6ன்னு சொல்லிட்டோம். இப்போ வேறு நம்பராக இருக்குது. அப்போ இந்த மாதிரி வரும்போது நம்ம என்ன செய்யணும், ஒன்றும் இல்லை, இதை கூட்டுங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய பதில் 13 பாதியாக்குங்க. பாதியாக்குனா உங்களுக்கு வரக்கூடியது 6. அப்போ இந்த 6 தான் நம்ம மீடியன், அதாவது 6.5 தான் இந்த வரிசைக்கு, இந்த சீரீஸ்க்கு, அதாவது இதை வந்து இந்த நம்பர்ஸ்க்கு, சரிங்களா, இந்த நம்பர்ஸ்க்கு வந்து நம்ம மீடியன் அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது 6.5 மீடியன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மீடியனில் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், மீடியன்னா நடுவில் இருக்கிறது. நடுவில் உட்கார வைக்கும்போது நடுவில் யார் வர்றாங்களோ அவங்கள மீடியன்னு சொல்லுவோம். சில நேரங்களில் நடுவில் 2 பேர் வருவாங்க. அப்போ 2 பேர்கிட்ட இருக்கக்கூடிய மதிப்பை கூட்டி அதை பாதியாக்குனா என்ன வருமோ அதுதான் மீடியன் அப்படின்றது நமக்கு சொல்ல தெரியணும். அதாவது உதாரணத்துக்காக சொல்கிறேன், வரிசையில் உட்கார்ந்துருக்காங்க, யார்கிட்ட கம்மியாக பணம் இருக்கோ அவங்க முதல் இடத்துல உட்காந்துருக்காங்க. அப்படியே அது அதிகமாயிட்டே போகுது. அப்போ நடுவில் இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதை தான் நம்ம மீடியன்னு சொல்கிறோம். அல்லது நடுவில் 2 பேர் ஒரு வேளை இருந்தாங்கன்னா அந்த 2 பேர்கிட்டையும் இருக்கக்கூடிய பணத்தை கூட்டி அதை பாதியாக்கும் போது, அதாவது ஆவரேஜ் எடுக்கும்போது வரக்கூடிய அந்த பணத்தை நாம் மீடியன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு புரியறதுக்காக நான் வந்து வரிசையாக உட்கார்றாங்க, எல்லாருக்கிட்டையும் காசு இருக்குது, அதை வச்சு சொன்னேன். பட் இது பல இடங்களில் பல சுச்சுவேஷனில் இதை மாற்ற முடியும். உதாரணத்துக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்த மார்க்கை வச்சு சொல்ல முடியும். ஒரு கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து அவங்க விளையாடின அந்த ரன்ஸை வச்சு சொல்ல முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆகக்கூடிய அந்த டெம்பரேச்சரை வச்சு சொல்ல முடியும். இந்த மாதிரி பல இடங்களில் இதை நாம் பயன்படுத்த முடியும். சரி, இப்போ அடுத்தது பார்க்கலாம், மோடு. இந்த மோடுன்றத நமக்கு புரியறதுக்காக நான் என்ன சொல்கிறேன், நமக்கு மூட் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு மூடு இருந்தால் என்ன பண்ணுவீங்க, ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப இன்றைக்கி வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், எதுவுமே செய்ய மாட்டீங்க. அதே வந்து நீங்கள் ரொம்ப ஜாலி மூடில் இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நிறையா வாட்டி செய்வீங்க. ஸோ பிடிக்கக்கூடியதை நிறையா வாட்டி செய்கிறது, அதுதான் இந்த இடத்துல மூடு. இதை வந்து நம்ம மோடுன்னு படிப்போம். நான் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக மூட், அதாவது நம்மளோட மனநிலை, அதாவது மூட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எனக்கு மூடே இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, இன்றைக்கி ரொம்ப மூடு இருக்குது, என்னன்னு தெரியல, ஜாலி மூடாக இருக்குது, என்னடா இன்றைக்கி தெரியல, அவன் ரொம்ப ஜாலி மூடாக இருக்கான், என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அப்போ அந்த மனநிலை, அந்த மூட், அதுதான் நான் சொல்கிறேன். ஸோ மூடுன்றது என்னென்னா, அதாவது மோடுனா என்னென்னா அதிகமான வாட்டி ஒரு வாட்டி ரிப்பீட், ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்து ரிப்பீட் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் எழுதிக்கிறேன். இப்போ இங்கே இருக்குது 1 இருக்குது, 1 இருக்குது, 2 2 2, அப்புறம் 3 3, அப்புறம் 4 4, 7 2 2, இப்படி இருக்குது. இப்போது இதில் அதிகமான வாட்டி எந்த நம்பர் ரிப்பீட் ஆகிருக்கோ அதை தான் நம்ம மோட் அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு மூடு இருந்தால் ஒரு பிடிச்ச விஷயத்தை ரிப்பீட் பண்ணுவோம், சரிங்களா. அது எது அதிகமாக நம்ம ரிப்பீட் பண்ணுறோமோ அதை தான் வந்து நம்ம மோடுன்னு சொல்கிறோம். அதாவது ரிப்பீட்டட், மோர் நம்பர் ஆஃப் டைம்ஸ், அதிகமான எண்ணிக்கையில் அதிகமான முறை எது வந்து ரிப்பீட் ஆகுதோ அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மோடு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த இடத்துல இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த 2 இந்த 2 இந்த 2 இந்த 2ன்றது 4 வாட்டி ரிப்பீட் ஆகிருக்கு, மற்றதெல்லாம் 2 வாட்டி ரிப்பீட் ஆகிருக்கு. அப்போ இந்த இடத்துல மோடு என்ன அப்படின்னு பார்த்தா, நாம் 4 வாட்டி ரிப்பீட் ஆகிருக்கிறதுனால, அதாவது 4 வாட்டி 2 ரிப்பீட் ஆகிருக்கு, சரிங்களா. அப்போது இந்த இடத்துல பதில் என்ன, மோடோட பதில் என்னன்னு கேட்டால் 2 தான் பதில், தட்ஸ் ஆல், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த மோட் அப்படின்றது என்னென்னா அதிகமான வாட்டி ஒரு நம்பர் வந்து ரிப்பீட் ஆகிருக்கும், அந்த நம்பர் எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சி சொன்னால் அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மோட் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக ரேஞ்சு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், நான் சும்மா நம்பர்ஸ் எழுதுகிறேன். 2 9 7 13 14 3, இந்த மாதிரி நம்பர்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ரேஞ்ச் என்னடா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அவன் ரேஞ்ச் என்ன, நம்ம ஜென்ரலாக நமக்கு பேச்சு வழக்கிலே பார்த்தீங்கன்னா அவன் ரேஞ்சே வேறு அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா. அல்லது அவன் ரேஞ்சு எவ்வளோதான் தெரியும்ல, அப்புறம் ஏன் அவனை பற்றி பேசுகிற அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா. அப்போது உயர்வாகவும் சொல்லுவோம், அதே இடத்துல தாழ்வாகவும் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த நமக்கே தெரியாமல் இதை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் ரேஞ்ச்னா என்ன அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, மேத்தமெட்டிக்கலி சொல்கிறதா இருந்தால் இருக்கிறதுல ஸ்மாலஸ்ட் நம்பரு, இருக்கிறதுல லார்ஜஸ்ட் நம்பரு, இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் எடுத்தால் வரக்கூடியது தான் ரேஞ்சுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல லார்ஜஸ்ட் நம்பர் எது, 14. அதே மாதிரி இந்த இடத்துல ஸ்மாலஸ்ட் நம்பர் எது, இந்த 2. இது ரெண்டுத்துக்கும்
நம்ம டிஃப்ரென்ஸ் எடுத்தால் வரக்கூடிய நம்பர் என்ன 12 இதுதான் ரேஞ்சுன்னு சொல்கிறோம். அப்போ கொடுக்கப்பட்டிருக்க இந்த நம்பர்ஸ்க்கு ரேஞ்ச் என்ன அப்படின்னு கேட்டால் 12 அப்படின்றது நமக்கு பதில் தெரியணும். இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ அப்போ ரேஞ்ச் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டால் 12. அடுத்தது இந்த ஸ்டாண்டர்ட் டீவியேஷன். ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சிம்பிளாக நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நான் எடுத்துக்கிறேன் 1 2 3 4 இந்த 4 நம்பர்ஸ் இருக்குது. எனக்கு ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் கண்டுபிடிக்கணும். ஸ்டாண்டர்ட் டீவியேஷனுக்கான சிம்பிள் வந்து இந்த சிக்மா சிம்பிளை தான் நம்ம ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சிக்மா சிம்பிள் இதுதான் நம்ம ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரி, இப்போது எனக்கு அதாவது இங்கே நான் போட்டு காட்டுறேன் இந்த சிம்பிளை ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் அதாவது சிக்மா. சரிங்களா? சரி, இப்போ பாருங்கள். இப்போ 1 2 3 4 இருக்குது. இதுக்கு ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் வேணும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த நம்பர்ஸ்க்கு நான் 1 2 3 4 5 எடுத்துக்கிறேன். சரிங்க, இந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது மீன் கண்டுபிடிக்கணும். அதாவது மீன் நம்ம சொல்லலாம் அல்லது ஆவரேஜ்னு சொல்லலாம். இதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ மீன் அல்லது ஆவரேஜ் அப்படின்னு சொல்லும்போது இந்த 1 2 3 4 5 இந்த 5 நம்பருக்கு ஆவரேஜ்னு வரும்போது இதை எப்போவுமே வந்து இந்த 5 நீங்கள் கூட்டி அதை 5ஆல் இந்த 5 நம்பரையும் கூட்டி அதை 5ஆல் டிவைட் பண்ணால் வரப்போகுது மீன், அதாவது ஆவரேஜ். அப்போ இது எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது 15. 15 நீங்கள் 5ஆல் 15 இது எல்லாத்தையும் கூட்டினா 15. அதை 5 நம்பருக்குனால 5ஆல் டிவைட் பண்ணுறீங்க. அப்போ உங்களுக்கு கிடைக்கிறது 3. அப்போது மீன் என்ன 3 அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அதாவது இந்த இடத்துல எக்ஸ் பார்னு கொடுத்துருப்போம். இதை தான் எக்ஸ் பாரை தான் நாம் மீனுன்னு சொல்கிறோம் அல்லது ஆவரேஜ்னு சொல்கிறோம். சரிங்களா? அதுதான் இந்த கொடுத்துருக்க இந்த வரிசைக்கு இங்கே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து மீன் என்ன 3 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு நம்பருக்கும் இந்த மீன்லேருந்து எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். பாருங்கள், ஒவ்வொரு நம்பர்லும் இப்போ நான் எப்படி எழுதுறேனோ அதே மாதிரி எழுதிங்க. ஸோ தட் ஈஸியாக இருக்கும். இந்த ஃபார்முலா ஜஸ்ட் கொடுத்துருக்கேன், பட் அதை அப்படியே பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும், இந்த ஆவரேஜ் நம்பர் எடுத்துருக்கோம்ல, அதாவது இந்த மீன்ன்ற நம்பரு இதுக்கும் இங்கே இருக்கிற நம்பருக்கும் ஒன்றுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு எடுத்து அதை ஸ்கொயர் பண்ணணும். ஸோ டிஃப்ரென்ஸ் இந்த 3க்கும் -1க்கும் டிஃப்ரென்ஸ். இந்த இடத்துல டிஃப்ரென்ஸுன்ற வார்த்தை தான் நம்ம பயன்படுத்தணும். சரிங்களா? வித்தியாசம் நான் சொல்லிட்டாலுமே அங்கே பாசிட்டிவ் நம்பராக அதை நம்ம எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. வேணும்னா இந்த இடத்துல நான் எழுதி காட்டுறேன். இப்போ இங்கே இருக்கிற நம்பர்ஸை இங்கே இருக்கிற நம்பர்ஸில் நான் இங்கே ஆவரேஜை கழிக்கணும். கழித்த பிறகு அந்த வரக்கூடிய நம்பரை நான் வந்து ஸ்கொயர் பண்ணணும். சரிங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் இங்கே எழுதியே காட்டிடுறேன். 3 - 1 அதாவது இந்த 1 இந்த 3 அல்லது 1 - 3 கூட போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கலாம். 1 - 3ன்னு எடுத்துங்க. இப்போ இங்கே இருக்கிற நம்பரில் இங்கே இருக்கிற எல்லா ஒவ்வொரு நம்பரையும் எடுத்து இந்த 3ல் இந்த 3யை வந்து சப்ட்ராக்ட் பண்ண போகிறோம். அப்போ 1 - 3 இதை வந்து நம்ம ஸ்கொயர் எடுக்கணும். அடுத்து ப்ளஸ்ஸு இங்கே ரெண்டாவது நம்பர் 2. அப்போ 2 - 3 இதுக்கு ஸ்கொயரு. மூணாவது நம்பர் 3 தான். 3 - இந்த ஆவரேஜ் நம்பர் 3 ஸ்கொயர். நாலாவது நம்பர் 4 தான். 4 - 3 அதோட ஸ்கொயரு. ப்ளஸ் அஞ்சாவது நம்பர் 5 - 3 அதோட ஸ்கொயரு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோம், 1 - 3 அதாவது 1ன்றது மேலே இருக்க நம்பர், 3ன்றது ஆவரேஜ், 2ன்றது இங்கே இந்த நம்பர் கொடுத்துருக்க நம்பர் 2 அதில் 3யை கழிக்கிறோம். 3ல் 3யை கழிக்கிறோம், 4ல் 3யை கழிக்கிறோம், 5ல் 3யை கழிக்கிறோம். அதாவது இங்கே மேலே இருக்க ஒவ்வொரு நம்பரோட 3யை கழிக்கிறோம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா இது ஸ்கொயர் தான் பண்ண போகிறோன்றதுனால இந்த இடத்துல பாசிட்டிவ் வந்தாலும் சரி நெகட்டிவ் வந்தாலும் அது பாசிட்டிவ் நம்பராக மாறிட போகுது. அப்போ 1 - 3னா நமக்கு 2 கிடைக்கும். 2 ஸ்கொயர்னா நமக்கு 4 வந்துடும். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், என்னென்னா இந்த எல்லா நம்பர்ஸையும் இங்கே இருக்கக்கூடிய எல்லா நம்பர்ஸையும் நீங்கள் எதால் டிவைட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா n அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்கோம். n என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லை, எத்தனை நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எத்தனை நம்பர் இருக்குது மொத்தமாக இங்கே 5 நம்பர் இருக்குது. அப்போ 5ஆல் டிவைட் பண்ணணும். எதால் டிவைட் பண்ணணும், 5ஆல் டிவைட் பண்ணணும். இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லை. இதுக்கப்புறம் இதை நாம் என்ன பண்ணணும், ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். வரக்கூடியதை என்ன பண்ணணும், இதை நாம் ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ நான் சொன்ன மாதிரி போடுங்க, ஈஸியாக இருக்கும். சரியா? இப்போது 1 - 3னா -2 வரும். -2 ஸ்கொயர்னால் என்ன வரும், -2ன்றது நமக்கு
சிம்பிளை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஏன்னா ஸ்கொயர் பண்ணுறதுனால. அப்போ இது என்ன ஆகிடும், 4ன்னு மாறிடும். அடுத்ததாக 2 - 3னா 1, 1 ஸ்கொயர்னா 1 ப்ளஸ் 3 - 3னா 0 ஸ்கொயர் ப்ளஸ் 4 - 3னா என்ன வரும் எனக்கு, அகெயின் 1 ஸ்கொயர், 1 ஸ்கொயர்னா 1 தான் வரும். அப்புறம் ப்ளஸ் 5 - 3னா 2, 2 ஸ்கொயர்னா 4 வந்துடும். இது எல்லாத்தையும் எதில் டிவைட் பண்ணணும், 5ல் டிவைட் பண்ணணும். இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் ஸ்கொயர் ரூட்டு. அடுத்தது இதை நீங்கள் கூட்டி பாருங்கள். இது ஒரு 4, இது ஒரு 1, 5, அகெயின் இது ஒரு 1, 4, 10, 10 5, 10 5. அப்போது இங்கே இடம் இல்லை, இங்கே எழுதுகிறேன். அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 10/5 கிடைக்குது, 10/5 கிடைக்குது. இப்போது எனக்கு இந்த 10ம் இந்த 5ம் கேன்சல் பண்ணால் 2 கிடைக்கும். அப்போ என்ன வருது எனக்கு, ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2 வருது. அவ்வளோதான் ஆன்சர். அப்போது இங்கே கொடுத்துருக்க 5, இங்கே கொடுத்துருக்க இந்த 5 நம்பருக்கு ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோன்னா ஸ்கொயர் ரூட் 2 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ நம்ம என்ன செய்கிறோம், முதல்ல கொடுத்துருக்க நம்பருக்கு ஆவரேஜ் எடுக்கிறோம். அப்புறம் ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு நம்பரோடவும் ஆவரேஜை கம்பேர் பண்ணி வித்தியாசம் எவ்வளோன்னு பார்க்குறோம். அதை நாம் ஸ்கொயர் பண்ணுறோம். அது மாதிரி ஒவ்வொரு நம்பருக்கும் நாம் செய்கிறோம். அதை ஸ்கொயர் பண்ண பிறகு வரக்கூடிய ஆன்சர் தான் இங்கே நம்ம எழுதியிருக்கோம். அதே மாதிரி கீழே எழுதணும், கீழே டிவைட் பண்ணணும். என்ன டிவைட் பண்ணணும், அதாவது என்னன்றது என்ன, இங்கே எத்தனை நம்பர் இருக்குது அதால் டிவைட் பண்ணணும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ அப்போ இங்கே 5 வந்துடுச்சு, தட்ஸ் ஆல். ஸோ அப்போது நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த n இது தான் நான் இங்கே வேணால் ப்ராக்கெட்டில் எழுதி காட்டுறேன். இது n, இது வந்து என்னது n. ஏன் இது கேபிட்டல் N, அதாவது என்னென்னா எத்தனை நம்பர் இருக்குது, இந்த இடத்துல எத்தனை நம்பர் இருக்குது, 5 நம்பர் இருக்குது. அதனால் இங்கே 5 கீழே டிவைட் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் எடுத்து ஸ்கொயர் பண்ணுறோம், அதெல்லாம் மேலே வரும். கீழே வந்து எத்தனை நம்பர் அப்படியோ அத்தனை நம்பரால் டிவைட் பண்ணணும். அதுக்கப்புறமா ஃபைனலாக எல்லாம் கேன்சல் பண்ண பிறகு ஒரு ஆன்சர் கிடைக்கும். அதுதான் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ பாருங்கள், அடுத்ததான் நம்ம வேரியன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லுவோம். வேரியன்ஸ் அப்படின்னா என்னென்னா ஸ்டாண்டர்ட் டீவியேஷனை ஸ்கொயர் பண்ணால் ஸ்டாண்டர்ட் டீவியேஷனை ஸ்கொயர் பண்ணால் கிடைக்கிறது தான் வேரியன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், எனக்கு இந்த மாதிரி ஒரு வரிசையை கொடுத்துருவாங்க, 1 2 3 4 5 அப்படின்னு நம்பரை கொடுத்துருவாங்க. அதாவது 1, 2, 3, 4, 5 இந்த நம்பருக்கு வேரியன்ஸ் கண்டுபிடின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுப்போம். இப்போ தான் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கு என்ன பதில் வந்திருக்கு, √2ன்னு வந்திருக்கு. அப்போது ஸ்டாண்டர்ட் டீவியேஷனை ஸ்கொயர் எடுத்தால் வர்றதான் வேரியன்ஸ். அப்போ வேரியன்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஸ்டாண்டர்ட் டீவியேஷனோட ஸ்கொயர். ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் இப்போ தான் இந்த நம்பருக்குலாம் நம்ம கண்டுபிடிச்சோம். என்ன கண்டுபிடிச்சோம், √2 அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ √2ஓட ஸ்கொயரு அப்போ என்ன வந்துடும், √2 ஸ்கொயர்னால் வெறும் 2ன்னு வந்துடும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ வேரியன்ஸ் என்ன, வெறும் 2, தட்ஸ் ஆல். அப்போது நாம் இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள், ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் அப்படின்னா வேரியன்ஸ்க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் கிடைக்கும். வேரியன்ஸ்னா என்ன அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் ஸ்கொயர் எடுத்தால் கிடைக்கும். பாருங்கள், இங்கே வார்த்தை ரொம்ப முக்கியம். ஸ்கொயர் ரூட்டு ஸ்கொயர் ரெண்டுத்துக்கும் வேறு வேறு. சப்போஸ் எனக்கு கொடுத்துட்டாங்க வேரியன்ஸ் வந்து 2, ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் இஸ் ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் வேரியன்ஸ். அப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் வேரியன்ஸ்னால் இந்த 2 உள்ளே எழுதணும். அப்போது ஸ்கொயர் ரூட் ஆஃப் வேரியன்ஸ்னால் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2, தட்ஸ் ஆல். அப்போ ஆன்சர் ஸ்கொயர் ரூட் வந்துருச்சுங்களா. ஸோ அதாவது நம்ம கண்டுபிடிச்சா இந்த ஸ்கொயர் ரூட் 2 வந்துருச்சு, ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2. ஸோ இவ்வளோ தான். ஸோ ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் வேரியன்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஸ்கொயர் ஆஃப் த ஸ்டாண்டர்ட் டீவியேஷன். அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் இஸ் ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் வேரியன்ஸ். அதான் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் ஸ்கொயர் ரூட் ஆஃப் வேரியன்ஸ். அதே மாதிரி வேரியன்ஸ்ன்றது ஸ்கொயர் ஆஃப் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன். இவ்வளோ தான், இந்த விஷயம் நமக்கு தெரியணும், சரிங்களா. அடுத்ததாக கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியன்ஸ் அப்படின்னா இதை எக்ஸாமில் கேள்வியாக கேட்டாங்கன்னா நமக்கு தெரியணும், ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் டிவைடட் பை ஆவரேஜ். இதை மீனுன்னு சொல்லலாம், அல்லது ஆவரேஜ்னு சொல்லலாம், அல்லது இப்படி எக்ஸ் பார்னு சொல்லலாம், அல்லது இதையே வந்து இந்த மியூ சிம்பிள் கொடுத்துருக்காங்க இதையும் சொல்லலாம், சரிங்களா. எப்படி வேணால் இதை மென்ஷன் பண்ணலான்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி மியூ சிம்பிள் கொடுத்தாலும் அதுவும் எதை தான் குறிக்குது அப்படின்னு பார்க்கும்போது மீனை தான் குறிக்குது, சரிங்களா. ஸோ மீன், ஆவரேஜ், இந்த எக்ஸ் பாரு, அப்புறம் இந்த மியூ, இதெல்லாமே வந்து அந்த மீன்ன்ற அந்த ஒரு வார்த்தையை, அதாவது ஆவரேஜ்ன்ற அந்த ஒரு வார்த்தையை தான்
குறிக்குதுன்றதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ அப்போ எக்ஸாமில் என்ன பண்ணுவாங்க, ஸ்டாண்டர்ட் டீவியேஷனோட வேல்யூவை கொடுத்துருவாங்க, மீனோட வேல்யூவை கொடுத்துருவாங்க, கோஎஃபிஷியன்ட் வேரியேஷன் என்னன்னு கண்டுபிடின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் இப்படி கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம், ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் வந்து 10, மீன் வந்து 2, அப்போ வந்து கோஎஃபிஷியன்ட் வேரியேஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. அப்போனா என்ன வந்துடும், 10/2 × 100. அப்போ நீங்கள் அதை கால்குலேட் பண்ணால் 5 வரும், மேலே 5 வரும், 5 × 100 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிரும். அப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன வந்துடும், 500% வந்துடும். சரிங்களா? ஸோ அங்கே வந்து அவங்க என்ன நம்பர் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் மாற போகுது, அவ்வளோதான். நான் இங்கே கொடுத்துருக்க நம்பருக்கு 500% வருது, அவ்வளோதான். சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே அப்படியே ரிவர்ஸில், சப்போஸ் அவங்க ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் வந்து 10ன்னு கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி மீன் பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் நம்பர் எப்போவுமே மாறும். சரிங்களா? சப்போஸ் மீன் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 20ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வரும்போது நம்ம இந்த ஃபார்முலா அப்படியே யூஸ் பண்ணும்போது இந்த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் என்ன கண்டுபிடி அப்படின்னு நமக்கு எக்ஸாமில் சொல்கிறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இந்த ஸ்டாண்டர்ட் டீவியேஷனில் 10 சப்ஸ்டியூட் பண்ணுவீங்க, இந்த மீன்ன்ற இடத்துல 20 சப்ஸ்டியூட் பண்ணுவீங்க. அப்போ 10/20 1/2, 1/2 × 100 50% அப்படின்னு சொல்லி ஆன்சரை சொல்ல போகிறீங்க. இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இதுதான் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியன்ஸ் அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கோன்னு நம்புகிறேன். இது எல்லாமே பேசிக்ஸு, இதை வச்சு தான் நமக்கு எக்ஸாமில் கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் நமக்கு தெரியுது அப்படின்னாலுமே நம்மளால் ரொம்ப ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, மீடியன் அப்படின்னா தமிழில் என்ன அப்படின்னு பார்ப்போம். மீடியன்னா தமிழில் என்ன அப்படின்னு பார்த்தா, மீடியன்னா தமிழில் இடைநிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், இடைநிலை. அடுத்ததா மோடு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா முகடு அப்படின்னு சொல்லி தமிழில் யூஸ் பண்ணுறோம். நம்ம மோடுனா முகடு அப்படின்னு சொல்லி தமிழில் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அடுத்ததா இந்த ஸ்டாண்டர்ட் டீவியேஷன். ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் அப்படின்னு வரும்போது நம்ம வந்து திட்ட விலக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸ்டாண்டர்ட் டீவியேஷனுக்கு தமிழில் நம்ம மீனிங் சொல்கிறதா இருந்தால் திட்ட விலக்கம். ஸோ ஸ்டாண்டர்ட் டீவியேஷனை திட்ட விலக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது அந்த வேரியன்ஸ், அதை நம்ம என்ன சொல்கிறோம் தமிழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலக்க வர்க்க சராசரி. விலக்க வர்க்க சராசரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். விலக்க வர்க்க சராசரி, அதாவது இது வந்து வேரியன்ஸ்க்கு நாம் பயன்படுத்தக்கூடிய தமிழ் வார்த்தை. அடுத்தது அந்த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன், இது வந்து தமிழில் வந்து மாறுபாட்டு கெழு. தமிழில் வந்து இதை மாறுபாட்டு கெழுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி சார்பு திட்ட விலக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இதை இந்த கோஎஃபிஷியன்ட் வேரியேஷனை வேறு மாதிரி சொல்கிறதா இருந்தால் நம்ம ரிலேட்டிவ் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் அப்படின்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் வந்து ரிலேட்டிவ் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியன்ஸை நம்ம ரெண்டு விதமாக சொல்கிறோம். எப்படின்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் அல்லது வேரியன்ஸ், அது என்ன சொல்கிறோன்னா மாறுபாட்டு கெழுன்னு சொல்கிறாங்க, அல்லது சார்பு திட்ட விலக்கம். வெறும் திட்ட விலக்கம்னா ஸ்டாண்டர்ட் டீவியேஷன், சார்பு திட்ட விலக்கம்னா இந்த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் அப்படின்னு சொல்லி வந்துடுது. அதுக்கப்புறம் இதுலேயே வந்து இன்னொன்று இருக்குது, அது நான் சொல்லலை, அதையும் சொல்லிடுறேன். கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்சுன்னு சொல்கிறோம். கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி எக்ஸாமில் கேள்வி கேட்பாங்க. தமிழில் வந்து வீச்சுக்கெழுன்னு அர்த்தம். தமிழில் வந்து வீச்சுக்கெழு, தமிழில் வீச்சுக்கெழு. ஸோ இது என்ன கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்சுனா என்னென்னா L - S by L + S. அதாவது Lன்றது லார்ஜஸ்ட், Sன்றது ஸ்மாலஸ்ட். அதாவது மேலே லார்ஜஸ்ட்டுக்கும் ஸ்மாலஸ்ட்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், கீழே லார்ஜஸ்ட்டுக்கும் ஸ்மாலஸ்ட்டையும் கூட்டினா வரக்கூடிய அந்த வேல்யூ. ஸோ அது கீழே வரும். மேலே வந்து L - S, கீழே வந்து L + S. இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ரேஞ்சுன்னு சொல்கிறோம். சரிங்களா? இதை தமிழில் வந்து வீச்சுக்கெழு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்.
ஸோ இதுதான் பேசிக்ஸு. இந்த பேசிக்ஸ் நமக்கு தெரியுது அப்படின்னா நம்மளால் ரொம்ப ஈஸியாக சம்மை சால்வ் பண்ண முடியும். இன்னும் சில எக்ஸ்ட்ராவாக சில தகவல்கள் அதை நான் சொல்லிடுறேன். அதாவது நமக்கு வந்து அரித்மெட்டிக் ப்ரோக்ரெஷனில் காமன் டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லும்போது அந்த இடத்துல நீங்கள் இப்போ நான் கொடுக்கக்கூடிய இந்த ஃபார்முலாவை பயன்படுத்திக்கலாம். அதாவது அரித்மெட்டிக் ப்ரோக்ரெஷன் அப்படின்னா அடுத்தடுத்த நம்பர்ஸ் நமக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்குன்னா ஒரே மாதிரி வித்தியாசத்தில் கிடைக்கும். உதாரணத்துக்கு இங்கே 1 2 3 4 5ன்னு கொடுத்துருக்கேன். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நம்பர்ஸ். அதாவது இது எல்லாத்துக்கும் வித்தியாசம் 1 1 1ன்னு இருக்குது. அதுவே எனக்கு நான் 2 4 6 8 10ன்னு கொடுத்தேன்னா இது எல்லாத்துக்கும் வித்தியாசம் 2 2 2 இருக்கும். இதை மாதிரி கொடுத்தா அது அரித்மெட்டிக் ப்ரோக்ரெஷன். இந்த மாதிரி இருந்தால் மட்டும் சரிங்களா நாம் இந்த இடத்துல வரக்கூடியதை டிஃப்ரென்ஸ்னு சொல்லுவோம். இப்போ இந்த வரிசையில் கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து 2, இந்த வரிசையில் கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து 1. இந்த மாதிரி வந்ததுன்னா மட்டும் இதெல்லாம் நம்ம போடாமல் டைரெக்டாகவும் ஒரு ஃபார்முலா பயன்படுத்தி நம்ம சம்ம போடலாம். அது என்னன்னு கேட்டால் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் இஸ் ஈக்குவல் டு டிஃபரன்ஸ் இன்ட்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் மேலே n ஸ்கொயர் மைனஸ் 1 கீழே 12 வந்துடும். n ஸ்கொயர் மைனஸ் 1 கீழே 12. ஒன்றும் இல்லை, கவனிங்க. இப்போ இந்த இடத்துல டிஃப்ரென்ஸ் வந்து இந்த நம்ம கண்டுபிடிச்சது ரூட்டுன்னு கண்டுபிடிச்சோம், அதிலே சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்தலாம். டிஃப்ரென்ஸ் வந்து என்ன வருது, எல்லாத்துக்கும் 1 தான் வருது. n ஸ்கொயர் அதாவது எத்தனை நம்பர், 5 நம்பர். அப்போ 5 நம்பர்னால் என்ன வந்துடும், நமக்கு 25 வந்துடும். 25 மைனஸ் 1னா என்ன வரும், 24. அப்போது மேலே வந்து 24 வந்துடுது. அப்போது வெளியில் 1 வந்தது. அப்போ 24/12னா 2 வந்துடும். அப்போ கரெக்டாக நமக்கு டைரெக்டாகவே ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2ன்ற ஆன்சர் இங்கே கிடச்சிடுது. இந்த ஸ்டெப்லாம் அப்போ தேவையில்லை. எப்போ ஒரு நம்பர் வந்து அரித்மெட்டிக் ப்ரோக்ரெஷனாக இருக்கும்போது அப்போ இந்த ஃபார்முலாவை பயன்படுத்திங்க. அப்போ டி இன்ட்டு அதாவது டிஃப்ரென்ஸ் இன்ட்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் n ஸ்கொயர் மைனஸ் 1/12 இதை மறக்கக்கூடாது. அதே மாதிரி தான் நமக்கு வேரியன்ஸ் அப்படின்னு சொல்லி எக்ஸாமில் கேட்கும்போது இதே மாதிரி எல்லாமே நேச்சுரல் நம்பர்ஸை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அகைன் அந்த இடத்துலையும் நீங்கள் இந்த ஸ்டாண்டர்ட் டீவியேஷனை பயன்படுத்தி அதை நீங்கள் ஸ்டாண்டர்ட் டீவியேஷனை வேரியன்ஸும் வந்து நமக்கு ஒன்றோட ஒன்று ரிலேட்டட் தானே, அப்படியே பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஃபார்முலாவை அப்படியே இந்த ஃபார்முலாவை இங்கே கொடுத்துருக்க இந்த ஃபார்முலாவை அப்படியே நீங்கள் மொத்தமாக ஸ்கொயர் பண்ணால் நமக்கு என்ன வரப்போகுது, வேரியன்ஸ் கிடச்சிரும். அல்லது நீங்கள் இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி ஸ்டாண்டர்ட் டீவியேஷனை கண்டுபிடிச்சி அதை ஸ்கொயர் பண்ணாலும் நமக்கு என்ன கிடைக்க போகுது, வேரியன்ஸு கிடைக்க போகுது. இதை எப்போ நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேள்வி கேட்டால் எப்போ மட்டும்தான் பயன்படுத்தணும், எப்பெல்லாம் வந்து அரித்மெட்டிக் ப்ரோக்ரெஷனை அடிப்படையாக வச்சு கேள்விகளை கேட்குறாங்களோ அப்போல்லாம் நீங்கள் நேரடியாக வந்து ஸ்டாண்டர்ட் டீவியேஷனை அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சால்வ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லாமல் நேரடியாக இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். தட்ஸ் ஆல், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போ நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே பேசிக்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக இந்த பேசிக்ஸ் வந்து நீங்கள் தரவாக இருக்கும்போது நமக்கு எக்ஸாமில் வரக்கூடிய கேள்விகள் எந்த கேள்விகளாக இருந்தாலும் நம்மளால் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியுன்றதில் சந்தேகமே கிடையாது. சரி, இன்னொரு தகவல் ஒன்று கொடுக்கணும். அது என்னென்னா எக்ஸாமில் சில நேரங்களில் வேரியன்ஸ் அதாவது இப்படி கொடுத்துருவாங்க. வேரியன்ஸ் என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டால் வேரியன்ஸ் என்ற நம்பர் வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் 14 18 22 26 30 14 18 22 26 30 இந்த மாதிரி டேட்டாக்கு இந்த மாதிரி நம்பருக்கு வேரியன்ஸ் வந்து என்னவா இருக்குன்னா இதுக்கான வேரியன்ஸ் என்னவா இருக்குன்னா 32 இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸாமில் கொடுக்குறாங்க. அடுத்ததாக இன்னொரு தகவல். அந்த தகவல் என்னென்னா 28 36 44 52 30 60 இந்த மாதிரி இருக்கும்போது இதோட வேரியன்ஸ் என்னவா இருக்குன்னு சொல்லி எக்ஸாமில் கேள்வி கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இந்த நம்பர் இது வந்து ஒரு டேட்டா, இந்த டேட்டாக்கு வேரியன்ஸ் வந்து 32 வருது. அப்போ இந்த டேட்டாக்கு வேரியன்ஸ் என்ன வரும்னு எக்ஸாமில் கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக பாருங்கள். இங்கே கொடுத்துருக்க நம்பர் இது எத்தனை மடங்கு இங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த 28 வந்து 2 வாட்டி, அதாவது இன்ட்டு 2. இந்த 18 2 வாட்டி 36, இந்த 22 2 வாட்டி 44, இந்த 26 2 வாட்டி 52, இந்த 30 2 வாட்டி 60. சரிங்களா?
அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால் இது எல்லாம் 2 வாட்டி இருக்குது. அப்போனா டெஃபினட்டாக இந்த வரக்கூடிய நம்பர் எத்தனை மடங்கு இருக்கோ அதை ஸ்கொயர் பண்ணணும். ஸ்கொயர் பண்ணால் என்ன வந்துடும்? இதை ஸ்கொயர் பண்ணணும். ஸ்கொயர் பண்ணால் நமக்கு வந்து 4 வந்துடும். அந்த 4ஓட இந்த நம்பர் 32, அதாவது இந்த நம்பருக்கான வேரியன்ஸ் 32 மல்டிப்ளை பண்ணணும். அப்போது 32 இன்ட்டு நாம் இங்கே வரக்கூடிய நம்பர் என்னென்னா 4 இன்ட்டு 4 போட்டால் ஆன்சர் வரப்போகுது. இன்ட்டு 4. அப்போ 32 இன்ட்டு 4, 30 இன்ட்டு 4னா உங்களுக்கு தெரியும் 120. 2 இன்ட்டு 4னா 8. அப்போ 128. இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ எக்ஸாமில் இந்த மாடல்லையும் கொடுப்பாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம சம்ஸை பார்க்கும்போது எல்லா மாடலும் நம்ம பார்க்க தான் போகிறோம். அதனால் நீங்கள் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போதைக்கு தெரிஞ்சுக்குங்க. ஒரு 5 நம்பரை கொடுத்துட்டு அதுக்கான வேரியன்ஸ் 32. இப்போது அதே மாதிரி இன்னொரு 5 நம்பருக்கு கொடுத்துட்டு அதுக்கான வேரியன்ஸ் என்னன்னு கேட்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக பெருக்கத்தில் இருக்கும் அல்லது வகுத்தலில் இருக்கும், அதாவது மல்டிப்ளிகேஷனில் இருக்கும் அல்லது டிவிஷனில் இருக்கும். இங்கே இருக்கிற நம்பர் எல்லாம் மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. எத்தனை மடங்கு மல்டிப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தா எல்லாம் 2 மடங்கு. அதனால் 2 மடங்குன்னு வரும்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அதை வரக்கூடிய நம்பரை ஸ்கொயர் பண்ணிடணும். இங்கே 2 வரதுனால 2 ஸ்கொயர் பண்ணுறேன் 4, 3ஆக இருந்தால் 9, 4ஆக இருந்தால் 16 அந்த மாதிரி. ஸோ அப்போ ஸ்கொயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டேட்டாவில் கொடுத்துருக்க அந்த வேரியன்ஸ் 32 கொடுத்துருக்கதா 4ஓட மல்டிப்ளை பண்ணால் வரக்கூடிய ஆன்சர் 128. இதுதான் இந்த மாதிரி மாடலில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலாக இருக்கும்ன்றது நமக்கு தெரியணும். தட்ஸ் ஆல். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த கிளாஸில் நம்ம சந்திக்கலாம்.